அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஃபாத்து சமையல். இன்றைக்கி நம்ம ஃபாத்து சமையலில் ரொம்பவே சூப்பரான ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். நான்வெஜ் சாப்பிடாதவங்க கூட இந்த ரெசிபி சாப்பிட்டா நான்வெஜ் ஃபீலிங் வந்துடும். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு ரெசிபி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம ஃபாத்து சமையல் சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு ஒரு மசாலா அரைச்சிக்கிறேன். அதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். அதை மிக்ஸி ஜாரில் சேர்த்துடலாம். நெக்ஸ்ட்டு இதோட ஒரு சின்ன துண்டு இஞ்சியை நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். 3 பல் அளவுக்கு பெரிய சைஸ் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். நெக்ஸ்ட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அதே மாதிரி 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு. இப்போ நம்ம சேர்த்த எல்லா பொருளையும் தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துடலாம். இப்போ நமக்கு பேஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு ஒரு கடாய் எடுத்துக்கலாம். கடாயில் தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேன். ஆயில் காஞ்சதுக்கப்புறமா 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். சீரகம் பொரிஞ்சு வர்றப்போ 1 கொத்து அளவுக்கு இதோட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ அதை நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ நெக்ஸ்ட்டு இதோட ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி அந்த கண்ணாடி ஸ்டேஜ் வந்தாலே போதும். இப்போ அதை நல்லா வதக்கி எடுத்துடலாம். இப்போ நெக்ஸ்ட்டு இதில் கொஞ்சமாக ஒரு சிட்டிகை அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். நம்ம வாழைக்காய் சேர்க்குறனால பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மூச்சுப்பிடி பிரச்சனை அந்த மாதிரி வாய்த்தொல்லாம் இருக்காது. நெக்ஸ்ட்டு இதோட ஒரு அரை தக்காளி மட்டும் சேர்த்துக்கிறேன். தக்காளி அதிகமாக தேவைப்படாது. ஸோ தக்காளி சேர்த்து அதை நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போது இதோட கொஞ்சமாக 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். அடுத்து 1/2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள். நம்ம மிளகு சீரகம் அரைச்சிருக்கிறதுனால அதுலேயும் காரம் இருக்கும் பேஸ்ட்லேயே. ஸோ அதனால் கொஞ்சமாக மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நெக்ஸ்ட்டு இதோட நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை கலந்துடலாம். மிக்ஸி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதையும் அலசி இதிலேயே சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு கொதி வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இப்போ இது நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இப்போ அதை கலந்து விட்டுட்டு இதுக்கு நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரே ஒரு வாழைக்காவை உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணிவிட்டு நல்லா அலசிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ வாழைக்காவை நல்லா எல்லா இடத்துலையும் கோட் ஆகிற மாதிரி மசாலா கோட் ஆகிற மாதிரி கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இதில் லைட்டாக மூடி போட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷம் இதை வேக வைக்கணும். இது ரொம்பவே சீக்கிரமாக வெந்துடும். நான் பிஞ்சு வாழைக்காவை எடுத்திருக்கேன். ஸோ சப்போஸ் உங்களுக்கு வேகலைன்னா ஒரு 15 மினிட்ஸ் கூட வச்சுக்கலாம். இப்போ வாழைக்காய் ரொம்பவே பர்ஃபெக்டாக சூப்பராக வெந்துருச்சு. இதோட மசாலா பார்த்திங்கன்னா ரொம்பவே டைட்டாக சூப்பராக இருக்குது. இது வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ஃபைனலாக இதுக்கு கூட மல்லித்தலை தூவி இதை சர்வ் பண்ணிட வேண்டியதுதான். இன்றைக்கி சைடில் நான் அப்படியே கோகோனட் ரைஸ் செஞ்சிட்ருக்கேன். ஸோ அதோட சர்வ் பண்ணுறதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வெரைட்டி ரைஸ் செய்யும் போது இருந்தாலும் சரி, இல்லை நார்மலாக நீங்கள் எப்பயாவது வாழைக்காய் எடுத்தாலும் சரி, இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நான்வெஜ் சாப்பிட்ட ஃபீலிங் வரும். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஃபாத்து சமையல் சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். தேங்க்யூ.